ஹாய் கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அவன் டூர் பார்க்க போகிறோம். 2 அவன் இருக்குது. ஒன்று ஓடிஜி, ஒன்று மைக்ரோவேவ். ஃபஸ்ட்டு ஓடிஜி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் டைமர். இது வந்து டைமர். இது 10 minutes to 60 minutes 1 hour வரையும் டைமர் வைக்கலாம். இப்படி சவுண்ட் வரும் உங்களுக்கு. ஃபினிஷ் ஆகிடுச்சா? ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சவுண்ட் வரும். வெயிட் பண்ணுங்க. ஃபினிஷ் ஆகிடுச்சுன்னா இந்த மாதிரி சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன். இது வந்து ஒரு ஹீட் ஆகுறது, மேலேயும் கீழேயும் ஹீட் ஆகுறது. ஹீட்டே ஆக தேவையில்ல, அதுக்கப்புறம் மேலே ஹீட் ஆகுது, கீழே ஹீட் ஆகுது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த மாதிரி நம்ம திருப்பி வச்சுக்கலாம். அது இது செல்சியஸ் டெம்பரேச்சர், செல்சியஸ். டோஸ்ட் 20 அந்த மாதிரி நிறைய செல்சியஸ் இருக்குது. 70 செல்சியஸ்லேருந்து 20 ஒரு 240 செல்சியஸ் வரையும் இருக்குது போல. அதுக்கப்புறம் இவ்வளோ தான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் இவ்வளோ இருக்குது. இப்போ டைமர் ஆன் பண்ணோன்னா இங்கே பவர் ஆன் ஆச்சுன்னா இந்த லைட் எரிய ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் இது ஒர்க் ஆகுது. அதுக்கப்புறம் இப்போ உள்ளே தந்து பார்ப்போம். இதுதான் இது அவனுக்குள்ளே. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு ட்ரே தான் எங்களுக்கு வாங்கும் போது கிடச்சிச்சு. ஒரு ட்ரே இதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கம்பி இருக்குது, இங்கே ஒரு கம்பி இருக்குது. தெரியுதா? அங்கே ஒரு கம்பி இருக்குது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க, இந்த கம்பி சூடாகணும்னு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இல்லை வேணால் நீங்கள் ட்ரில் கூட இங்கே வச்சுக்கலாம். இந்த இது கொடுத்துருக்காங்க, ஸ்லைட். இது பார்த்தீங்கன்னா குரோமாவோட 2 years ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட ஓடிஜி அவன் நாங்கள் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எங்களோட மைக்ரோவேவ், நார்மல் அவன். அது ஓடிஜி, மைக்ரோவேவ். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்ஸும் வெளியே ரொம்ப நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் நான் அவங்களோட இதுக்கு ஒரு லுக்கு சூப்பராக இருக்குது. ஒயிட் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறது நல்லாயிருக்கும் கலர். அதுக்கப்புறம் இதில் என்னெல்லாம் இது கொடுத்துருக்காங்க. இன்டெலோ வேவ் டெக்னாலஜி, இன்டெலோ வேவ் காம்பேக்ட் டிசைன், கம்ப்ளிமெண்ட்ரி குக்கரி கிளாஸஸ், எஸ்பி புக் ஸ்டார்டர் கிட், காம்ப்ளிமெண்ட்ரி எல்லாம் கொடுப்பாங்களாமா. அதுக்கப்புறம் ஹெல்த் ப்ளஸ் ஆன்டி பாக்டீரியா கேவிட்டி 33 ஆட்டோ மெனு இல்லை இருக்காமா. அதுக்கப்புறம் இது எப்படி ஓப்பன் ஆகுனா இப்படி இல்லை, இது கொஞ்சம் டெக்னாலஜி. இதை இங்கே தெரியுதா? இதை வந்து ப்ரெஸ் பண்ணும், இல்லை ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இதான் உள்ள. நான் உங்களுக்கு உள்ளே லாஸ்ட்டாக காமிக்கிறேன், ஏன்னா உள்ளே அவ்வளோ ஒன்றும் இல்லை. ஓகே, இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ண ஓப்பன் ஆகும். அடங்கு பட்டன் ப்ரெஸ் பண்ண ஓப்பன் ஆகும். அதை ஸ்டார்டிங் ஆகும். போய் இதான் டிஜிட்டல் நம்மளோட டைமர். நம்ம டைமர் செலக்ட் பண்ணால் இங்கே டிஜிட்டல் ஓடும். அதுக்கப்புறம் இங்கே பார்ப்போம். இந்தியன் ஆட்டோ குக், ஹெல்த் ப்ளஸ் ஸ்நாக்ஸ், சில்ட்ரன்ஸ் ஃபேவரட், இந்தியன் குசைன், ஸ்வீட் கார்னர், சட்பட் கார்னர், யூட்டிலிட்டி கார்னர், பிரேக்ஃபாஸ்ட், இதெல்லாம் செய்யலாம். அதுக்கு மெனு கொடுத்துருப்பாங்க உள்ள. ஆட்டோ குக் ஆயிரும். ஆட்டோ குக். அது இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறோம். இப்போ ஸ்நாக்ஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வச்சுருக்கோன்னா ஸ்நாக்ஸுங்கிற பட்டன் கொடுத்தா ஆயிடும். இது சும்மா டேப் பண்ணுறது. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிரில் காம்பி. அதுக்கப்புறம் கிச்சன் டைமர். இதுதான் கிச்சன் டைமர். சொல்ல போனால் டைமர் நம்ம செலக்ட் பண்ணலாம். இப்போ 23 minutes வச்சா 23 இங்கே டிஜிட்டல் ஓடும். நான் உங்களுக்கு இதை ஆன் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கிளாக், இந்த மைக்ரோ எல்லாம் அவ்வளோவா தேவையில்லை எதுவுமே. ஸ்டாப் போதும். அதுவாக ஸ்டார்ட். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா இந்த ஃபஸ்ட்டு இது பண்ணி நான் எவ்வளோ டைமர் கொடுத்துட்டு இந்த ஸ்டார்ட் கொடுக்கணும். இதுதான். ஆனால் இதில் ஒரே ஒரு மைனஸ் பார்த்திங்கன்னா கேக்கே செய்ய முடியாது. அதில் கேக் எல்லாமே இதில் இருக்கிற எல்லாமே அதில் செய்ய முடியும், கேக்கும் செய்ய முடியும் எக்ஸ்ட்ரா ஒன்று. ஆனால் இதில் கேக் செய்ய முடியாது. அவ்வளோதான்.
அதே இப்போ உள்ளே பார்க்கலாமா? நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் ஆன் பண்ணி காமிக்கிறேன். சனா அழுது ஓப்பன் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இல்லாமல் ஒரு ட்ரே நான் கொடுத்துருக்காங்க. இவன் அடிக்கலாமா வேணாமா? ஃபைட்டோ. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே மெனு அந்த மெனூஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்தியன் ஆட்டோ குக். இது இந்தியன் ஆட்டோ குக்கு இந்த மெனூஸ் யூஸ் ஆகும். உங்களுக்கு மெனு கிளியராக தெரியாது, லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த மெனு போடுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ட்ரே கொடுத்துருக்காங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்குது, இது பார்த்து தூக்கணும் இல்லைன்னா உடஞ்சிரும். அதில் இது பக்கத்து சைடில் 2 ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுவும் சூடாகிக்கும் வந்து. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது ரோலிங் பிளேட், ரோல் ஆகிட்டே இருக்கும். இதை வச்சு கேக் கூட செய்யலாம், அதாவது கேக்குக்கு அது பண்ணலாம், செஞ்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் இதுதான் மேலே இருக்க கம்பியோ சூடாகும், இதுதான் சூடாகும். இது உங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியுது. இங்கே தெரியுது. இந்த ஃபோன் இந்த கேமரா அவ்வளோ குட்டாக இல்லை. கிளாஸை தூக்காத, ஏன் ஓவராக பண்ணாத, அதுக்குன்னு கிளாஸ் உடஞ்சிடும் சார். இது வேறு வெயிட்டாக இருக்குது. ஓகே சார், அது விழுந்துடும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருக்காங்க பார்க்குற மாதிரி விவிங். சரி, ஓகே, ஃபினிஷ். இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன்.